ஸோ கைஸ் பேசிக்காக இன்றைக்கி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன பொருள் எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 ரூபா காயின் ஒன்று எடுத்திருக்கேன், இங்க் ஃபில்லர் எடுத்திருக்கேன், அப்புறம் கொஞ்சம் வாட்டர் எடுத்திருக்கேன். ஸோ பேசிக்காக இன்றைக்கி எக்ஸ்பெரிமெண்ட் என்ன கான்செப்ட்னா, இந்த 10 ரூபா காயினில் எவ்வளோ ட்ராப்ஸ் ஆஃப் வாட்டர் ஹோல்ட் பண்ண முடியும், இந்த காயினால் எத்தனை ட்ராப்ஸ் ஆஃப் வாட்டர் ஹோல்ட் பண்ண முடியுங்கிறத இன்றைக்கி கவுண்ட் பண்ண போகிறோம். வாங்க ஜூம் போடலாம்.